நான் ஊரில் இருந்து கொங்கு நாட்டு மசாலா வாங்கியிருக்கேன். நம்ம ஊர் ஸ்டைலில் பிரியாணி பண்ணலாமா? கொங்கு நாட்டு ஸ்டைலில் நம்மளை பாரம்பரிய முறைப்படி ஒவ்வொரு ஸ்பைசஸும் ப்ராப்பராக ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி தரதால நம்ம அம்மா கையால் சமைச்சு வந்தால் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது. ப்ராடக்ட்டுக்கு எந்த டேமேஜும் வராத மாதிரி சேஃபாக பேக் பண்ணி ஃப்ரெஷ்ஷான ப்ராடக்ட்ஸாக நம்ம டோர் ஸ்டெப்ஸில் டேரெக்டாக டெலிவரி பண்ணுறாங்க. அக்ராஸ் த வேர்ல்டு அரௌண்ட் 50+ கண்ட்ரீஸ்க்கு டெலிவரி அவைலபிள். ஆர்டர் பண்ண வித்தின் 48 ஹவர்ஸில் டிஸ்பேச்சும் பண்ணிடுறாங்க, 2 to 4 டேஸில் டெலிவரியும் பண்ணிடுறாங்க. ரம்யா 15ங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்கன்னா 15% ஆஃபில் கிடைக்கும். டோன்ட் மிஸ் இட்.